देवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम तत्सत् ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनाशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकं। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेषु गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनिति नाम्ने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा எல்லாரும் ஹரே கிருஷ்ணா ஹரே हरे कृष्णा கிருஷ்ண कृष्णा हरे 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 राम ஹரே हरे ராம ராம ஹரே हरे हरे ஹரே கிருஷ்ணா कृष्णा கிருஷ்ண கிருஷ்ணா हरे ஹரே ஹரே हरे ஹரே हरे ராம हरे राम हरे राम हरे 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 जय जय श्री चैतन्य जय नित्यानंदा जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय जय श्री चैतन्य जय नित्यानंदा जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा हरे कृष्ण माता ओम तत्सत स्क्रीन தெரியுதா இப்போ தெரியுது மாதா थैंक यू सो मच हरे कृष्ण हरे कृष्ण तबे महाप्रभु साबे दाना भक्तगण स्वहस्त पराइला साबे माल्या चंदना तबे महाप्रभु सब लन्य भक्त गण ஸ்வஹஸ்தே பராயிலே சவே மால்ய சந்தன. ரதம் நகராமல் நின்ற சமயத்தில் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு எல்லா பக்தர்களையும் அழைத்து தமது திரு கரத்தினால் மலர் மாலை மற்றும் சந்தனம் வழங்கி அவர்களை அலங்கரித்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. परमानंद पुरियारा भारती ब्रह्मानंदा श्री हस्ते चंदन पाना बादिल आनंदा பரமானந்த பூரி ஆரா பாரதி பிரம்மானந்தா ஸ்ரீஹஸ்தே சந்தன பான பாடியில ஆனந்தா. மொழிபெயர்ப்பு. பரமானந்தபுரி மற்றும் பிரம்மானந்த பாரதி இருவருக்கும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் கைகளிலிருந்து மாலைகளும் சந்தனக்கூழும் நேரடியாக கொடுக்கப்பட்டன. இது அவர்களின் தெய்வீக இன்பத்தை அதிகரித்தது. ஹரே கிருஷ்ணா மதா. ஹரே கிருஷ்ணா. நம்ம 7 குழுக்கள் பார்த்தோம். அந்த 7 குழுங்கள்ல ஒரு மெயின் அவங்க இவங்கதான். ஸோ அவங்க பர்சனலா அவர் கொடுத்தாரு அப்படின்றத இங்க சொல்றாரு. அத்வைத ஆச்சாரியாரா பிரபு நித்யானந்தா ஸ்ரீயஸ்தே ஸ்பார்ஷ துன்ஹாரா இல்ல ஆனந்தா. அத்வைதாச்சார்யார பிரபு நித்யானந்த ஸ்ரீஹஸ்தஸ்பர்ஷே துஹாரா கைலானந்தா. அது போலவே அத்வைத ஆச்சாரியரும் நித்யானந்த பிரபுவும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் தெய்வீக திருக்கரத்தினால் தீண்டப்பட்டு அவர்களும் மிகவும் ஆனந்தமுற்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதே மாதிரி என்ன சொல்றாங்கன்னா நம்ம ஸ்ரீ அத்வைத ஆச்சாரியாவும் நித்யானந்த பிரபுவும் அவர் ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா தொட்ட உடனே அவங்க ரொம்ப பரவச நிலை, ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அப்படின்றதையும் காட்டுறாங்க. ஸோ பேசிக்கலி எல்லாருமே க்ளோஸ் ஸ்கூல்ல இருக்காங்க அப்படின்னு. கீர்த்தனியா கணிதிலா மால்ய சந்தனா ஸ்வரூப ஸ்ரீவாசாயா முக்கிய துயி ஜனா. கீர்த்தனிய கணிதிலா மல்ய சந்தன ஸ்வரூப ஸ்ரீவாசா யாகா முக்கிய துயி ஜனா.
மொழிபெயர்ப்பு. சங்கீர்த்தனம் செய்பவர்களுக்கு மாலைகள் மற்றும் சந்தனக்கூழ் ஆகியவற்றையும் பகவான் வழங்கினார். 2 முக்கிய கலைஞர்கள் ஸ்வரூப தாமோதர் மற்றும் ஸ்ரீவாச தாக்கூர் ஆவார். அதுக்கப்புறம் அவருக்கு வந்து மாலை சந்தனம் எல்லாம் கொடுத்தாரு சங்கீர்த்தனம் பண்றதுக்கு. அந்த 2 பேர் வந்து ஸ்வரூப தாமோதர் அண்ட் ஸ்ரீவாசா தாக்கூரா. ஸ்ரீவாசா தாக்கூர் யாரு? ஸ்ரீவாச தாகூர் நாரதர். கரெக்ட். அண்ட் 2வது அந்த பஞ்ச தத்துவங்கள்ல ஒருத்தர். அண்ட் ஸ்வரூப தாமோதர் அவரோட பெர்மனன்ட் இட்டர்னல் செக்ரட்டரி. ஸோ இருப்பாரு. சரிங்களா? चारी संप्रदानी हैला चाबीश गायाना दुई दुई मार्दंगीता हैला अस्तजना. सारी संप्रदाय हैल संपीश कायना दुई दुई मातंगिक हैल अष्टजना. அனைவரையும் சேர்த்து கீர்த்தனம் செய்பவர்கள் 4 குழுக்களாக இருந்தனர். மொத்தமாக 24 பேர் பாடினர். ஒவ்வொரு குழுவிலும் மிருதங்கம் வாசிப்பவர்கள் 2 இருந்தனர். மொத்தமாக 8 பேர் இருந்தனர். ஹரே கிருஷ்ண மாதா. சாரி சோ மொத்தமா எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்றத சொல்றாங்க. ஒரு குரூப்லயும் வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 4 பார்ட்டி சங்கீர்த்தனுக்கு. மொத்தம் 24 பேரு. அதுல 2 மிருதங்கம்ன்றத அப்பவே பார்த்தோம். 33 படிச்சோமா? படிச்சோம். 34 ताबे महाप्रभु माने विचार करिया चारी संप्रदाय दिला गायन बंदिया. तबे महाप्रभु मने विचार करिया चारी संप्रदाय दिल गायन பாடியா. 4 குழுக்கள் அமைக்கப்பட்ட போது சற்று சிந்தித்த பின்னர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கீர்த்தனம் புரிபவர்களை பிரித்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பண்றவங்கள அப்படி ஸ்பிளிட் பண்றாரு அப்படின்னு. நித்யானந்த அத்வைதா ஹரிதாசா வக்ராஸ்வரா சாரி ஜன ஆக்ஞாதீலா நித்ய கரிபாரே. நித்யானந்த அத்வைதம் ஹரிதாச வக்ரேஸ்வரே சாரி ஜனே அஞ்சாதில நரித்ய கரிபரே. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு, நித்யானந்த பிரபு, அத்வைத ஆச்சாரியார், ஹரிதாச தாகூரா மற்றும் வக்ரேஸ்வர பண்டித ஆகியோரை அந்தந்த 4 கட்சிகளிலும் நடனமாட உத்தரவிட்டார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இதுக்கப்புறம் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து நித்யானந்தா பிரபு, அத்வைதா, ஹரிதாஸ் தாக்கூர் அண்ட் பக்ஷேஸ்வர பண்டிதா வந்து ஒருத்தருக்கு ஒரு இன்சார்ஜ் மாதிரி போட்டிருக்காங்க. எல்லாம் மெயின் பீப்புள், ரைட்? ஸோ ஹரிதாச தாக்கூர் உங்களுக்கு தெரியும், நாமாச்சாரியா. பக்ஷேஸ்வர பண்டிதாவோட ஸ்பெஷாலிட்டி என்ன? ஆடிட்டே இருப்பார். சூப்பர், ஆடிட்டே இருக்காரு அப்படின்னு. நேற்று நைட் கூட எனக்கு மேங்களூர் கனவு வந்துச்சு. இப்போ பேசுறச்சே நம்ம எல்லாம் ஏதோ கூத்தடிச்சிட்டு தூங்குறது, அப்படியே சாமி முன்னாடியே எல்லாரும் தூங்குற மாதிரி, அதுக்கு நம்ம ட்ரை பண்ற மாதிரி. சோ யாருக்கு தெரியும், நம்ம எல்லாருக்கும் இன்னொருத்தர் ரவுண்டு பாக்கியம் கிடைச்சிச்சுன்னா. ஹரே கிருஷ்ணா. பிரதம சம்பிரதாய கைலா ஸ்வரூப பிரதான ஆர பஞ்ச ஜானாதீல தாரா பாலிகனா. பிரதம சம்பிரதாயே கைல ஸ்வரூப பிரதான ஆரா பஞ்ச ஜனதில தாரா பாலிகான. முதல் குழுவினை தலைமை தாங்குபவருக்கு ஸ்வரூப தாமோதரர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவருடைய கீர்த்தனத்தை பின்தொடர்ந்து பாடுவதற்கு 5 உதவியாளர்கள் வழங்கப்பட்டனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 5 பேர் வந்து உதவி செஞ்சாங்க அப்படின்னு. தாமோதர நாராயணா தத்த கோவிந்தா ராகவா பண்டித ஆர ஸ்ரீ கோவிந்தா நந்தா. தாமோதர நாராயண தத்த கோவிந்த ராகவ பண்டிதார ஸ்ரீ கோவிந்தானந்தா. ஸ்வரூப தாமோதரின் பாடலுக்கு பின்பாட்டு பாடியவர்கள் தாமோதர பண்டிதர், நாராயணர், கோவிந்த தத்தர், ராகவ பண்டிதர், ஸ்ரீ கோவிந்தானந்தர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ பேசிக்கலி 5 பேர் வந்து, அதாவது ஸ்வரூப தாமோதரும் ஸ்வரூப தாமோதர் பாடிட்டு இருக்கச்சே தாமோதர பண்டிதா, நாராயணா, கோவிந்த தத்தா, ராகவேந்திர பண்டிதா, இவங்க எல்லாம் வந்து பேசிக்கலி என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு லீட் சிங்கர் அண்ட் ஃபாலோயிங் சிங்கர்ஸ் நம்ம கூட பண்ற அதே கான்செப்ட்ல தான் பண்றாங்க. அத்வைதா அத்வைதேரா நிருத்தியகாரி பாரி ஆக்ஞாதீலா ஸ்ரீவாசா பிரதான ஆரா சம்பிரதாய கைலா. அத்வைதேரா நிருத்யகாரி பாரி ஆக்ஞாதீலா ஹரி பாரி ஆஞ்சலீலா ஸ்ரீவாசா பிரதான ஆர சம்பிரதாய கைலா.
அத்வைத ஆச்சாரிய பிரபுவினை அந்த முதல் குழுவில் ஆடும்படி கட்டளையிட்டார். மகாபிரபு அதன் பின்னர் ஸ்ரீவாச தாக்கூரை முக்கிய நபராக கொண்டு மற்றொரு குழுவினை உருவாக்கினார். பொருளுரை: முதல் குழுவில் தாமோதர சொரூபர் முதன்மையான பாடகராக நியமிக்கப்பட்டார். தாமோதர பண்டிதர், நாராயணர், கோவிந்த தத்தர், ராகவ பண்டிதர், கோவிந்தானந்தர் ஆகியோர் அவரை பின்தொடர்ந்து பாடுபோராக இருந்தனர். ஸ்ரீ அத்வைத ஆச்சாரியர் நடனத்திற்காக நியமிக்கப்பட்டார். அடுத்த குழுவானது ஸ்ரீவாச தாக்கூரை தலைமை பாடகராக கொண்டு உருவாக்கப்பட்டது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தாமோதர் ஸ்வரூபா வந்து ஃபர்ஸ்ட் வந்து சீஃப் சிங்கர் அப்பாயிண்ட் பண்ணாங்க இல்லையா? அதுக்கப்புறம் வந்து மத்தவங்க, அதாவது ஒரு குரூப் அத்வைத ஆச்சாரியா வச்சுட்டாரு, நித்யானந்தா அதெல்லாம் பண்ண அப்புறம் ஃபர்ஸ்ட் குரூப்ல தாமோதர், அதாவது ஃபர்ஸ்ட் குரூப்ல அத்வைத ஆச்சாரியா, அதுக்கு சப்போர்ட்டா தாமோதர ஸ்வரூபாவை வந்து மீன் பாடுறவராகவும் கூட இருக்கிற அந்த மத்த 3 பேரை வந்து அடிஷனல் பாடகராகவும் வைப்பாரு. அதுக்கப்புறம் வந்து அத்வைத ஆச்சாரியா என்னவா அப்பாயிண்ட் ஆனாருன்னா, அவர் வந்து பாத்தீங்கன்னா ஆடுறவர். இதுல என்ன தெரியுதுன்னா, அடுத்த குரூப்ல வந்து ஸ்ரீவாசா தாக்கூர். ஸோ பேசிக்கலி ஆடுறதுக்கு அத்வைத ஆச்சாரியா அவர் லீட்லயும், மத்த பாடுறதுக்கு ஸ்வரூப தாமோதர் அண்ட் தாமோதர் பண்டிட்லாம் செகண்டரி சிங்கர்ஸ். ஸோ கீர்த்தன் குழு ஃபார்ம் பண்றாங்க. நம்மளுக்கு இது எவ்வளவு நல்ல ஐடியா கொடுக்குறாங்க பாருங்க. நமக்குள்ள நிறைய பெரிய காங்கிரிகேஷன் ஆனப்போ இந்த மாதிரி குரூப் ஃபார்ம் பண்ணிக்கணும். இதுல வந்து வயசு வேறுபாடே இல்லை. நித்யானந்தா ரொம்ப யங்கு, வயசு இருக்கிறதுலே யங்கு. அது ரொம்ப ஓல்டு இருக்கிறதுலே யாரு? யாரு? அத்வைத ஆச்சாரியா. ஆனா அதுல வந்து எந்த பாகுபாடும் இல்லாம எந்த ஏஜா இருந்தாலும் பக்தி பண்ணலாம். அதுவும் எந்த விதமான பக்தி. நவகிரகத்துல நம்ம இப்ப பாரும் என்ன சொல்றோம், மாதாஜி வயசாயிடுச்சு இல்லையா, நான் வந்து உட்காந்துதான் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா லப்தோ பாசந்தி ஸ்டேஜ்னு சொல்லலாம். வயது பாடி மூத்து இருக்கும். நம்ம கேட்கலாம், இல்ல மாதாஜி என்ன இப்படி பேசுறீங்க, என்னதான் இருந்தாலும் உடம்பு கோஆப்ரேட் பண்ணணும் இல்லைன்னு. பேசிக்கலி அந்த ஸ்டேஜ் வந்துச்சுன்னா உடம்பு ஆட்டோமேட்டிக்கா கோஆப்ரேட் ஆகும். ரைட். ஸோ அதுதான் இங்க சொல்றாங்க. கங்கதாசா ஹரிதாசா ஸ்ரீமான் சுபானந்தா ஸ்ரீராம பண்டித தாஹா நாச்சு நித்யானந்தா. கங்காதாச ஹரிதாச ஸ்ரீமான் சுபானந்தா ஸ்ரீராம பண்டிதா தாகேனாசே நித்யானந்தா. பொருள் மொழிபெயர்ப்பு: ஸ்ரீவாச தாகூராவின் பாடலுக்கு பதிலளித்த 5 பாடகர்கள் கங்காதாசர், ஹரிதாசர், ஸ்ரீமான் சுபானந்தா மற்றும் ஸ்ரீராம பண்டிதர். ஸ்ரீ நித்யானந்த பிரபு நடன கலைஞராக நியமிக்கப்பட்டார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதாவது 5 பேர் வந்து யாரு அப்படின்றத காட்டுறாங்க. அதாவது ஸ்ரீவாசா தாக்கூர் பாடுறதுக்கு கூட பேசிக்கலி ஸ்ரீவாசா குரூப்ல மெயின் சிங்கர் அவரா இருந்தா வேற யாரெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லிஸ்ட் போடுறாங்க. அது வந்து கங்காதாசா, ஹரிதாசா, ஸ்ரீமன் சுபதா, ஸ்ரீராமா பண்டிதா அண்ட் நித்யானந்த பிரபு வந்து அந்த குரூப்ல வந்து டான்ஸரா இருக்காரு. ஸோ 2 ஒன் ஸ்ட்ராங் ஆர் ஒன் சப்போர்ட்டிங் அந்த மாதிரி போடுறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாசுதேவ கோபிநாதா முராரி யானா முகுந்த பிரதான கைலார சம்பிரதாய. வாசுதேவ கோபிநாத முராரி ஜககாய முகுந்த பிரதான கைலார சம்பிரதாய. வாசுதேவ, கோபிநாதர், முராரி ஆகியோரை கொண்டு மற்றொரு குழு உருவாக்கப்பட்டது. அவர்கள் அனைவரும் பின்பாட்டு பாடுபவர்கள். முகுந்தர் அவர்களின் முக்கிய பாடகராக இருந்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப என்னன்னா இன்னொரு குரூப் ஃபார்ம் ஆச்சு. வாசுதேவர், கோபிநாதர், முராரி எல்லாம் எல்லாருமே வந்து சிங்கர்ஸ். முகுந்தர் வந்து சீஃப் சிங்கர் அப்படின்றத பார்க்கலாம். ஸ்ரீகாந்தா வல்லபா சேனா ஆரதுயி ஜானா ஹரிதாசா தாக்கூரா தாஹா கரேன நர்த்தனா. ஸ்ரீகாந்த வல்லபசேன அரதூயி ஜன ஹரிதாச டாகுரதாக கரேன நர்த்தன. பின்பாட்டு பாடுவதற்கு ஸ்ரீகாந்தரும் வல்லபசேனரும் இணைந்து கொண்டனர். அந்த குழுவில் மூத்த ஹரிதாச தாகூர் நடனமாடினார். பொருளுரை: 3வது குழுவிற்கு முகுந்தர் பிரதான பாடகராக நியமிக்கப்பட்டார். அவரது குழுவில் வாசுதேவர், கோபிநாதர், முராரி, ஸ்ரீகாந்தர், வல்லபசேனர் ஆகியோர் இருந்தனர். ஹரிதாச தாகூர் அங்கே நடனம் ஆடுபவராக இருந்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. முகுந்தா வந்து சீஃப் சிங்கரா இருக்காரு. இங்க வந்து வாசுதேவா, கோபிநாதா, முராரி, வல்லபா எல்லாரும் இருந்தாரு. ஹரிதாஸ் தாக்கூரா வந்து அங்க டான்சரா இருக்காரு அப்படின்னு ஒரு குரூப். 3ர்ட்ல வந்து முகுந்தா சிங்கர். ரைட். இதுல வந்து பாறுபாடே இல்லை, ஒருத்தருக்கு ஒண்ணு. அங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீவாசா தாக்கூர் சிங்கர், டான்சர் நித்யானந்தா.
ஃபர்ஸ்ட் குரூப்ல பாத்தீங்கன்னா அத்வைத ஆச்சாரியா டான்சர், ரைட். ஸ்வரூப தாமோதர் வந்து சிங்கர். இங்க மூணாவது குரூப்ல முகுந்தா வந்து சிங்கர் அண்ட் ஹரிதாசா டாக்கூர் வந்து டான்சர். இது இருக்கிறதுலயே வயசானவர் யாருன்னு கேட்டது அத்வைத ஆச்சாரியான்னு சொன்னீங்க. நம்ம ரெண்டு பேருமே கொஞ்சம் தப்பு நினைக்கிறேன். ஹரிதாஸ் டாக்கூரா, அவரை விட்டு. ஹரிதாஸ் தாக்கூர். கோவிந்தா கோஷா பிரதானா ஹரிதார சம்பிரதானா ஹரிதாசா விஷ்ணுதாசா ராகவ யாமகன கயா. கோவிந்த பிரதான கைல ஆர சம்பிரதாய ஹரிதாச விஷ்ணுதாச ராகவ ஜகாகாயா. கோவிந்த கோஷை தலைவராக நியமித்து மகாபிரபு மற்றொரு குழுவினை உருவாக்கினார். அந்த குழுவில் இளைய ஹரிதாசர், விஷ்ணுதாசர், ராகவர் ஆகியோர் பின்பாட்டு பாடுபவர்களாக இருந்தனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. கோவிந்த கோஷான்றவர் லீடரா வச்சுட்டு இன்னொரு குரூப்ல என்னன்னா ஜூனியர் ஹரிதாசான்னு ஒருத்தர் இருந்தாரு. அப்புறம் குட்டியர் ஸ்மாலர் குரூப்ஸ் வந்து அங்க வந்து சிங்கர்ஸா இருக்காங்க. மாதவ வாசுதேவ கோஷா துயி சகோதரா நிருத்திய கரீனதா பண்டித வக்ரேஸ்வரா. மாதவ வசுதேவ கோசா தூயி சகோதரா நிருத்திய கரேனதாகாம் பண்டித வக்ரேஸ்வரா. மொழிபெயர்ப்பு: மாதவ கோஷர் மற்றும் வாசுதேவ கோஷர் என்ற இரண்டு சகோதரர்களும் பதிலளிக்கக்கூடிய பாடல்களாக இந்த குழுவில் இணைந்தனர். வக்ரேஸ்வர பண்டிதர் நடன கலைஞர் ஆவார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதவ கோஷா வாசுதேவ கோஷான்றவங்க இந்த குரூப் பாடுறவங்களோட சேர்ந்தாங்க. வக்ரேஸ்வர பண்டிதா வந்து மெயின் டான்சரா ஆறாரு அப்படின்றதையும் பார்க்கலாம். புலினா கிராமேரா ஏகா கீர்த்தனியா சமாஜா தாஹா நிருத்திய கரேன ராமானந்த சத்யராஜா. குலீன கிராமேரா ஏக கீர்த்தனய சமாஜா தாக நிருத்தய கரேன ராமானந்த சத்யராஜா. குலீன கிராமத்தில் ஒரு சங்கீர்த்தன குழு வந்திருந்தது. அக்குழுவில் ராமானந்தரும் சத்யராஜரும் நடனமாடுவதற்கு நியமிக்கப்பட்டனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதாவது குலீன கிராமம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அங்க வந்து ராமானந்தராயும் சத்யராஜும் வந்து டான்சரா அப்பாயிண்ட் ஆனாங்கன்றத நம்ம பார்க்கணும். சாந்தி பூரேரா ஆச்சாரியா ஏக சம்பிரதாய அச்சுதானந்த நாச்சிதாக ஆரசா பகாயா. பூரி ஆச்சாரியர ஏக சம்பிரதாய அச்சுதானந்த நாச்சிதாத்தா அரசபகாயா. அத்வைத ஆச்சாரியாரால் உருவாக்கப்பட்டு சாந்திபுரியிலிருந்து மற்றொரு குழு வந்திருந்தது. அச்சுதானந்தர் அதில் நடனக்காரராக இருந்தார். மற்றவர்கள் அனைவரும் பாடகர்களாக இருந்தனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அனதர் குரூப் வந்து என்னன்னா சாந்திபுரா வந்து அத்வைத ஆச்சாரியா அச்சுதா எல்லாம் டான்சர்ஸா இருந்தாங்க. மத்தவங்க எல்லாம் பாடுறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சோ அந்த இது ஆச்சுன்னு. கந்தேரா சம்பிரதாய கரே அந்யத கீர்த்தன நரஹரி நாச்சிதா ஸ்ரீ ரகுநந்தனா. அந்யதர கீர்த்தனா நரஹரி நாசிதாகாம் ஸ்ரீ ரகுநந்தனா. மொழிபெயர்ப்பு: கண்டாவின் மக்களால் மற்றொரு காட்சி உருவாக்கப்பட்டது. இந்த மக்கள் வேறு இடத்தில் பாடிக்கொண்டிருந்தனர். அந்த குழுவில் நரஹரி பிரபுவும் ரகுநந்தனும் நடனமாடிக்கொண்டிருந்தனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இன்னொரு பாட்டி வந்து என்ன ஆச்சுன்னா அவங்க வந்து பாடுறாங்க. அதுல வந்து நரஹரி பிரபு ரகுநாதா எல்லாருமே டான்ஸ் ஆடுறாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். சரிங்களா? ஜெகநாதேரா ஆகே சாரி சம்பிரதாய காயா துயி பாஷே ஏக சம்பிரதாய. ஜெகநாதேர ஆகே சாரி சம்பிரதாய காயா துயி பாசே ஏக சம்பிரதாய. 4 குழுவினர் பகவான் ஜெகநாதருக்கு முன்பாக பாடி ஆடினர். 2 குழுவினர் அவரது இருபுறத்திலும் இருந்தனர். மேலும் ஒரு குழுவினர் பின்புறத்தில் இருந்தனர். ஹரே கிருஷ்ணன். 4 பார்ட்டிஸ் ஆடினாங்க இல்லையா ஃப்ரண்ட் ஜெகநாத்ல, 2 சைட்லயும் இருந்தாங்க. அதுக்கப்புறம் பேசிக்கலி 4 பார்ட்டிஸ் ஆடுறது டான்ஸ் ஆடுறது ஜெகநாத் முன்னாடியும் 2 சைட்லயும் இருக்காங்க, இன்னொரு சைட்லயும் இருக்காங்க அப்படின்னு. ஸோ பேசிக்கலி எல்லாம் சுத்தி ஜெகநாத் எல்லா ஆங்கிள்லயும் நம்ம இருக்காரு அப்படின்றத நம்ம பாக்குறோம். சத்த சம்பிரதாய பாஜே கௌதமாதலா யாராத்வானி சூனி வைஷ்ணவா ஹைல பாகலா. சாத சம்பிரதாய பாஜே சௌதமதலா சாரத்வனி சூனி வைஷ்ணவ கைலபாகலா. இவ்வாறாக மொத்த 7 சங்கீர்த்தன குழுக்கள் இருந்தன.
ஒவ்வொரு குழுவிலும் 2 மிருதங்கம் வாசித்தனர். அதனால் அங்கே ஒரே சமயத்தில் 14 மிருதங்கங்கள் வாசிக்கப்பட்டன. சப்தம் மிகவும் பலமானதாக இருந்தது. எல்லா பக்தர்களும் பைத்தியமாயினர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இப்ப வந்து 7 பாட்டு, இதுதான் அந்த ஒரிஜினல் ரூல் படி. அவங்க வந்து சங்கீர்த்தன்ல வந்து 2 பாட்டுல 2 பேரு ட்ரம், அதுதான் பசம் மிருதங்கம், ரைட்? பார்த்தோம்னா அப்பனா 7x2 எவ்வளவு ட்ரம்ஸ் ஓடுது? 14 மாதாஜி. வெரி நைஸ். 14 ட்ரம்ஸ் போயிட்டு இருக்கு. அங்க வந்து சவுண்ட் வந்து அவ்வளோ இது இருக்கிறதால நான் வந்து என்ன ஆகுதுன்னா, டிவோட்டிஸ் எல்லாம் நிச்சயமா பைத்தியக்காரங்க ஆயிட்டாங்க அப்படின்றத பார்க்கணும். வைஷ்ணவேரா மேகா காத்தாயா இல பாதலா கீர்த்தனானி சபாவர்த்தி நேத்ர ஜலா. வைஷ்ணவேர மேகா கதாயாஹ இல பாதலா கீர்த்தனானந்தே சபவஸ்தே நேத்ர ஐலாம். மேக கூட்டத்தைப் போல அனைத்து வைஷ்ணவர்களும் ஒன்று கூடினர். பக்தர்கள் மிகுந்த பரவசத்தில் புனித நாமங்களை உச்சரித்த போது அவர்களின் கண்களில் இருந்து மழை போல கண்ணீர் கொட்டியது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லா வைஷ்ணவர்கள் வந்து அங்க வராங்க. என்னன்னா ஒரு கும்பல் மாதிரி வராங்க, ரைட்? அந்த டிவோட்டிஸ் என்னன்னா ஹோலி நேம் வந்து சாண்ட் பண்றாங்க எக்ஸ்டசில. அதனால அவங்க கண்ணு ஃபுல்லா அவ்வளோ தனியா கொட்டுறது அப்படின்றத பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஏன் அதை சொல்றேன்னா, வைஷ்ணவர்கள் வந்து அந்த ஸோ இது வந்து லாஸ்ட்லயுமே நம்ம பார்த்தோம். நம்ம ஹார்ட் இது பாகவதம்ல வரும், நம்ம பார்ப்போம். மனது ரொம்ப ஹிருதயம் ரொம்ப ஹார்டா இருந்தாதான் நம்மளுக்கு கண்ணில் தண்ணி வராதான். இல்லைன்னா சாண்டிங் பண்றச்சே வரணும்னு. இப்ப நீங்க சொல்லுங்க, ஐயோ மாதாஜி நான்லாம் ரொம்ப நான் ரொம்ப சாஃப்ட் ஹிருதயம், ஆனா கண்ணில் தண்ணி வருது. அதுக்கு வந்து அர்த்தம் என்னன்னா, நம்ம வந்து ஒஃபென்சஸ் பண்ணியிருக்கோம், அபராதங்கள். இல்லைன்னா இந்த 2 இல்லைன்னா நம்ம சாண்ட் பண்றச்சே வரணும். 3வது உண்மை சொல்லணும் என்னன்னா, ரொம்ப வருஷத்தை சொல்றாங்க. நம்ம வந்து பண்றது வந்து அவ்வளோ கான்சென்ட்ரேஷனோட பண்றோமா இல்லையா? ஆனா இல்லைன்னு தான் சொல்வேன். நம்ம சொல்லுவோம் இல்ல மாதாஜி நம்ம பண்றோம். ஏன்னா பரீட்சித் வந்து ரொம்ப எக்ஸால்டட் டிவோட்டி, அவர் லிபரேட் ஆனாரு, சுகதேவ் லிபரேட் ஆனாருன்றது நல்ல செய்தி. ஆனா ஆச்சரியமற்ற செய்தி அப்படின்னு இல்லை. ஆனா துந்துகாரி என்ற கதை ஞாபகம் இருக்கா மாதாஜி? துண்டுகாரி துண்டுகாரி ஓகே, இன்னைக்கு நைட்டு நான் பகவத்கீதா எடுக்க போறேன்னா அப்போ நான் சொல்றேன் 9 மணிக்கு. ஸோ துண்டுகாரி வந்து என்னன்னா, இந்த இது பசு பாகவதம்ல இல்ல அந்த கதை, கோகர்ணன் கதை. எக்ஸலன்ட். கோகர்ணாவோட கதை என்ன ஆகுது? துண்டுகாரி, அதுதான் விஷயம். ஸோ துண்டுகாரி கோகர்ணா கதை தெரியுது இல்லையா? அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ கோகர்ணா துண்டுகாரியின் கதையில இந்த மாதிரி ஒண்ணு நடக்குதுன்றதையும் நம்ம பார்க்கறோம், ரைட்? அது என்ன நடந்துச்சு? நம்ம கோகர்ணா துண்டுகாரியோட பிஹேவியர் பத்தி நம்ம பார்க்கறோம். கோகர்ணா நல்லவர், துண்டுகாரி வந்து ரொம்ப மோசமா இருந்து பேயா இருக்காச்சு. அவரும் 7 நாள்ல லிபரேட் ஆறாரு. எப்படிடா 7 நாள்ல லிபரேட் ஆனாருன்னு மத்தவங்க எல்லாம் கேக்குறாங்க. எவ்வளவு மோசம் ஒருத்தன்றது முக்கியம் இல்லை, எவ்வளவு சின்சியரா பாகவதம் கேட்கறாங்கன்னு. இப்ப நம்மளே எடுத்துக்கோங்க, பாகவதம் கேட்கிறோம்னு இருக்கோம், ஒண்ணு பிசிக்கலா வேற வேலை செய்யறோம், இல்ல மென்டலி வேற வேலை செய்யறோம். இந்த 2மே தாண்டி பண்றோமான்றதுதான் முக்கியமான விஷயம், சரிங்களா? சததானி பூலே பிரபு ஹரி ஹரி பலி ஜய ஜெகநாதா பலிஷா ஹஸ்த யுக துலி. हरे कृष्णा माता जी। सादाता ही भूले प्रभु हरि हरि बलि जय जगन्नाथ बलेना असा सुधा तुलि. ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு ஹரிஹரி என்ற திருநாமத்தினை உரைத்தபடி 7 குழுக்களிலும் உலாவினார். தமது கைகளை உயர்த்தி ஜெய் ஜெகநாத் என்று கூறினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நம்ம கோயில்கள் இங்க நடந்துருக்குது அந்த மாதிரிதான். ஹரே கிருஷ்ணா. நம்ம கோயில கூட அந்த மாதிரிதான் நடந்துட்டு இருக்காங்க இன்னைக்கு. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு ரொம்ப நல்லா இருந்தது மாதாஜி. மாதாஜி 150 படிக்கல மாதாஜி. 150 நம்ம 50 படிக்கல. 50 படிக்கல. कीर्तनेर ध्वनि अन्यवाद्यादिरात्वाचि किंचुना शुनि. तेरी கீர்த்தனேரத்வனி அந்யவாத்யாத்வனி கிச்சு இநாசுனி. சங்கீர்த்தன முழக்கம் உண்மையில் சங்கீர்த்தனத்தை தவிர யாராலும் வேறு எந்த சப்தத்தையும் வாத்தியத்தையும் கேட்க முடியவில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாயங்களூர்ல பிரபு சொன்ன மாதிரி அந்த ஒரு ஸ்டேஜ்ல வந்து வெறும் சங்கீர்த்தன் தான் கேட்டுச்சு. நம்ம வந்து ரத யாத்திரா போறச்சு அங்க வந்து சங்கீர்த்தன் தான் பயங்கரமா போச்சு, ரைட்? ஸோ அந்த சவுண்ட் ஒன்றுதான் கேட்டுட்டு இருந்துச்சு அப்படின்றத பாக்குறோம்.
இப்போ ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யாக்கு வரோம். ரொம்ப நேரமா அவரை விட்டோம். ஆரேக சாக்கி பிரபு கர்த்த பிரகாஷா ஏக காலே சாதா தானி கரில விலாஷா. ஆரா ஏக சக்தி பிரபு கரில கரில பிரகாசா ஏக காலே சததானி கரில விலாசா. மொழிபெயர்ப்பு. பின்னர் பகவான் சைத்தன்ய மகாபிரபு 7 குழுக்களிலும் ஒரே நேரத்தில் லீலைகளை செய்வதன் மூலம் மற்றொரு மாய சக்தியை வெளிப்படுத்தினார். ஹரே கிருஷ்ண மட்டாஜி. 7 குரூப்ல எந்த குரூப்ல இருந்தாரு ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா? ஃபர்ஸ்ட் இதுல இருந்தார் மட்டாஜி. 7 குழுவிலேயே ஒரே நேரத்துல இருந்தாரு பிரபு. ஒரே நேரத்துல இருந்தா மாயாவை வந்து ஏற்படுத்துவாரு மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாயா எஃபெக்ட்னு இல்ல, அவர் வந்து அந்த மாதிரி பண்றாரு. ரைட். ஆமா மிஸ்டிக் பவர்னா அந்த எந்த பவரையுமே, அதாவது ஒரு நம்மளுக்கு வந்து மாயா பவர் அப்படி மிஸ்டிக் பவர் இதெல்லாம் யோக பவர் அப்படின்னா சொன்னா நம்ம எப்பவுமே வந்து தப்பாவே எடுத்துக்கிறோம். டிவோட்டிஸ்க்கு எல்லாருக்குமே இந்த பவர் இருக்கு. எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா இப்போ வந்து யோகிகள் வந்து இன்டர் பிளானட்டரி மூவ்மெண்ட்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு பிளானெட்ல இருந்து இன்னொரு பிளானெட் போக முடியும். இங்க இல்ல, சொர்க்கலோகத்துக்கும் போவாங்க, எங்க வேணா போவாங்க. இது வந்து நம்ம இதுல உதாரணம் யாராவது சொல்லுங்க. நாரதர் மாதாஜி. நாரதர் போறாரு. நாரதர் பக்தர். நான் சொன்னது பக்தர் உதாரணம் இல்ல, யோகி உதாரணம். யோகியா மாதாஜி. இவரு அர்ஜுனனா மாதாஜி? அர்ஜுனரும் கரெக்ட், வெரி நைஸ் ஆன்சர். பட் அவரும் பக்தர்ல தானே வருவார், அவர் எப்படி யோகில வருவார்? ஆமா. இந்த விஸ்வாமித்திரர் இப்படி யாராவது மாதாஜி? வெரி நைஸ். விஸ்வாமித்திரர், அப்புறம் துர்வாச முனி, இவங்க எல்லாம் வந்து போவாங்க. இவங்க எல்லாம் வந்து அவங்களோட மிஸ்டிக் யோகா அப்படின்வாங்க. அவங்க பண்ற அஷ்டாங்க யோகாவின் வலிமையில போறாங்க. அப்பனா அவங்க அஷ்டாங்க யோகா பண்ணாங்களே. அர்ஜுனர், இப்ப நீங்க சொன்னீங்களா அர்ஜுனர் அஷ்டாங்க யோகா, அர்ஜுனர் எப்போ சாண்டிங் பண்ணாருன்னு அவருக்கே தெரியாது போல இருக்கு. ஆனா என்ன, அவர் எப்பவுமே எப்பவுமே பண்ணிட்டு இருப்பாரு மாதாஜி. இது அவரை ஃபாலோ பண்ணிட்டு, மாதாஜி நான் அர்ஜுனர் அண்ணா எனக்கு பிடிக்கும், வெரி குட், அவரை மாதிரியே நான் இருக்க விரும்புறேன், வெரி குட், அவரை மாதிரியே நான் சாண்டிங் பேக் இல்லாம மனசுல பண்றேன்னு சொல்லாதீங்க. ஏன்னா அந்த மாதிரி நம்மளால இருக்க முடியாது. ரைட். அவர் தூங்குறச்சே கூட கிருஷ்ணனை நினைக்கிறாரு. நம்ம தூக்கத்துல இருந்து முழிப்பு எழுதினாலும் நம்ம எதோ பார்ப்போம். ரைட். உண்மைதான். கரெக்ட் மாதாஜி. சோ நான் நேத்து நினைச்சேன், அதாவது நம்ம நினைக்கல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற நிறைய விஷயம் நம்ம நினைக்கிறோம். அதுதான் சப்கான்சியஸ் மைண்ட். எக்ஸாம்பிள், நான் வந்து பொண்ணுகிட்ட பேசிட்டு இருந்தேன். அவகிட்ட சொன்னேன், அடப்பா நீ ஊருக்கு போய் உன் கனவு வந்தா ஓகே, இந்த கனவு சம்மந்தமே இல்லாம ஒரு 2 தடவை ஒரு சம்மந்தமே இல்லாத ஒருத்தரோட கனவு வந்துச்சு 2 தடவை. கேட்டா, அக்கா அவங்கள பத்தி நீ நினைச்சியா? இல்லம்மா நினைக்கல, ஆனா எதுக்கு வந்துச்சுன்னு தெரியல. அப்போ அவனை வந்து அவர் சொன்னா, ஆஹா 20 நீ வந்து இவ்வளோ மணி நேரம் நீ வந்து கிருஷ்ணர் கிளாஸ் எல்லாம் எடுக்கிறேன் இல்லையா, நினைக்கிறேன்னு இல்லை, பட் அட்லீஸ்ட் கிளாஸ் எடுக்கிறேன். பாத்தீங்கன்னா மார்னிங் இந்த செஷனு, நைட்டு கூட அன்னைக்கு, அதுவும் டியூஸ்டே அன்னைக்கு வந்து ஈவினிங் 6 to 7 வேற நம்ம பக்தி, சாரி 5 to 6 பக்தி சாஸ்திரி செஷனு. அதுக்கப்புறம் நைட்டு ஒரு செஷன் வேற எடுக்கிறது, சிங்காரன் செல்வன் பிரபுவோட செஷன் 9 to 10. இதுக்கு தகுந்த அன்னைக்குன்னு பார்த்து பக்தி வைபவம் படிக்கணும்னு சொல்லிட்டு படித்தோம். அன்னைக்கு இன்னும் நிறைய பண்ணேன். எதுக்குன்னு சொன்னா அந்த பக்தி சாஸ்திரி ப்ரிப்பரேஷன் பண்ணேன். அப்புறம் நைட்டு வந்து 4th சாப்டர் சிங்காரன் செல்வன் பிரபு கிளாஸ். அப்போனா நிறைய அவர் பக்தி பண்ணியிருக்கேன் பிசைட்ஸ் சாண்டிங் அப்படின்னு சொல்லிக்கலாம் வச்சுக்கோங்க. ஆனா அந்த கனவுல வரணும், ஏன்னா மேக்சிமம் திங்க் பண்றோம் கான்சியஸா, அது வரலையே அப்படின்னு அந்த காண்டோ என்னமோ எனக்கு தெரியல. நேத்து படுத்து தூக்கத்துல வெளியில திட்டுறனோ இல்லையோ மனசுக்குள்ள திட்டிருப்பேன், எனக்கே தெரியாம சப்கான்சியஸ்லயே கூட திட்டிருக்காங்க கிருஷ்ணரை. அதான் கிருஷ்ணர் இவகிட்ட எதுக்குற வம்புன்னு சொல்லிட்டு அவர் உங்களை எல்லாரையும் கம்முன்னு பெங்களூரு கூலு நேத்து நைட் கழுவாலம் வந்த மாதிரி கூட இருக்கலாம். நான் ஏன் இதை சொல்றேன்னா, நம்ம வந்து பக்தரா இவ்வளோ ஹவர்ஸ் இருந்தாலும் நம்ம கண்ட்ரோல் வந்து நம்மளுக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல போகுது. ரைட். வேறஸ் இவங்கெல்லாம் வந்து அதுக்குதான் நான் எக்ஸாம்பிள் எடுத்துக்க அர்ஜுன் எடுத்தேன்னா, ரொம்ப ஸ்ட்ராங் டிவோட்டி. நம்ம வந்து கான்சியஸ்லி ஒரு 6-7 ஹவர் பக்தி பண்றோம்ன்ற பேர்ல பக்தி ஆக்டிவிட்டிஸ் பண்ணாலும் நம்ம வந்து சப்கான்சியஸ் அதுல இல்லைன்னு அர்த்தம். அதனாலதான் கனவுகள் வந்து பக்தியா கிருஷ்ணரை தவிர வேற ஏதோ சம்பந்தம் இல்லாதது, நல்ல விஷயமா கெட்ட விஷயமா இல்ல நியூட்ரல் விஷயமான்னு கூட நான் எடுக்கல, வருது நம்மளுக்கு. ஏன்னா அப்போ நம்ம மனது வந்து அவ்வளவு டிஸ்டர்பன்ஸ்ல இருக்கு. ஆனா இவரு அர்ஜுனர் வந்து டிஸ்டர்பன்ஸான சிச்சுவேஷன், அவர் லைஃபே டிஸ்டர்பன்ஸ் தானே. அங்க போறாரு, சுபத்ராவை போய் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ஆசைப்பட்டு போனா சுபத்ராவை துரியோதனுக்கு ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. அதுவும் எடுத்துக்கோங்க, லவ் ஸ்டோரியும் டிஸ்டர்பன்ஸ். சரி நிம்மதியா சொந்தக்கார பொண்ணு தானே, யாருமே அப்ஜெக்ட் பண்ண மாட்டாங்கன்னா நேருக்கு நேர் பல்ராம் கிட்ட மோத வேண்டியது. நிறைய பேர் சொல்வீங்க பல்ராம் எல்லாம் கிருஷ்ணருக்கு அர்ஜுனருக்கு ஆகாது, அர்ஜுன் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாருமே சொந்தமா இருக்கிறவங்க தான். ரைட். அர்ஜுனரோட பசங்களுக்கு சொல்லி கொடுத்ததே பல்ராம் தான். ஸோ அப்படிலாம் ஆகாது ஆச்சுன்ற ரிலேஷன்ஷிப்பே இல்லை. இதில் வந்து ரொம்ப ஹை எலிவேட்டட் ரிலேஷன்ஷிப். ப்ராப்ளம் என்னன்னா, அப்படி இருக்கிற ஒருத்தர்கிட்ட மோதி லவரை தூக்கணும். அது லவ் ஸ்டோரியிலயும் நம்மளுக்கு கன்ஃபியூஷன். ஏதோ கல்யாணம் நிம்மதியா நடக்குதே அப்படின்னு போய் திரௌபதியை கல்யாணம் பண்ணிக்கிற சிச்சுவேஷன் வந்தா அப்போ வந்து கர்ணா
எல்லாம் வந்து அம்பு போட்டு வின் பண்ண அப்புறம் உன்னை கொலை பண்ணுவேன்றாரு. சரி அதாவது நிம்மதியா போச்சு. ஆனா கொண்டு வந்த பொண்டாட்டியை 5 பேர் ஷேர் பண்ணிக்கோங்க நம்ம சொல்றாங்க. சரி ஓகே சரி ஏதோ நம்மளுக்கு பிரச்சனையே வேணாப்பா, நம்ம சொல்லுவோம் இல்ல எனக்கு பிரச்சனையே வேணாப்பா, நான் தனியா ஒரு வீட்டுல போய் இருக்கேன்ப்பான்னா அதுவும் நடக்கல. அந்த வீட்டை நிறுத்தி வச்சுட்டாங்க. இல்ல லாஜிக்கலி அதானே. ஓகே இதெல்லாம் ஆயிட்டு ஏதோ நான் பாகவதம் பகவத்கீதா உங்களுக்கு புக்கா கொடுக்குறேன், நிம்மதியா ஏதோ நான் கோலோகத்துல போய் நிம்மதியா கிருஷ்ணரோடையாவது நான் இருக்கேன், இல்ல வேற லோகத்துல போய் பண்றேன்னா நம்ம கம்முன்னு இருக்கோமா? அர்ஜுனா சரியில்லை. சரி அர்ஜுனாக்கு பொண்ணுன்னா ஒரு டைப்பு, இதெல்லாம் கமெண்ட் அடிக்கிறோம். இல்ல மாதாஜி அப்படியெல்லாம் அடிக்கிறவங்களும் இருக்காங்க. அர்ஜுனா வந்து அவ்வளவு கிரேட் இல்ல, கர்ணாதா கிரேட் அப்படின்னு ஒரு கேட்டகரி. அதாவது இன்னொருத்தர் யாரு என்ன அந்த அந்த விரல் எடுத்தாரே அவர் பேர் என்ன? ஏகலைவன். தேங்க்யூ மாதாஜி. ஏகலைவா வந்து விண்ணிடுவாருன்னு பயந்து அர்ஜுனர் தான் வின் ஆகணும்னு சொல்லிட்டு ஏகலைவாவோட விரலை எடுத்துட்டாருன்னு இன்னொரு கமெண்ட். அதாவது நம்ம தெரிஞ்சு சில, தெரியாம சில, அவரை நோக்கியே சில, ஆனா பல அவரை நோக்காம அடிக்கிற அவங்கதான் இருக்காங்க. ரைட்? இவரை விட டிஸ்டர்பன்ஸ் சொல்லுவாங்க, இருந்தாலும் டிஸ்டர்பன்ஸ் இல்லைன்னா அப்பனா என்ன அர்த்தம்? ஒருத்தர் கிரேட்டா அந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்கும் அவங்களுக்கு, அது தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளவு இப்போ நிறைய பேர் சொல்றாங்கல்ல நான் என்ன பண்ணேனே தெரியல மாதாஜி, ஆனா யாருனாலும் பிரச்சனை கிரியேட் பண்றாங்கன்னா நம்ம தப்பான்னு நினைக்கணும் ஃபர்ஸ்ட். அது ஃபர்ஸ்ட் நம்ம நினைக்கணும். சில தடவை நம்ம சைட்ல தப்பு இருக்கும். இல்லைன்னா அந்த டிஸ்டர்பன்ஸ்க்கு காரணம் நம்மள இல்ல, நம்மளுக்கு கொடுத்துருக்கிற அந்த ஒப்புலன்சஸ். ரைட்? கிருஷ்ணருக்கு வந்து 6 அப்புலன்ஸ், 64 குவாலிட்டிஸ்ல நிறைய குவாலிட்டி நம்மளுக்கு இருக்கு. அதனால எல்லாரும் ஃப்ரெண்ட்லியா இருந்தாலும் அந்த குணங்களை அவங்களால ஏத்துக்க முடியாத நிலையில அவங்க இருக்காங்க. அதனால நம்ம வந்து ஏன் எனக்கு நடக்குதுன்னு தலையை பூத்தி பிடிக்கிறதுக்கு வந்து கிருஷ்ணர் கொடுத்த அருள் தான் இது. நம்மளுக்கு எவ்வளவு குவாலிட்டிஸ் இருக்காங்கன்னா எல்லாரும் ஆச்சரியப்படுற மாதிரியோ இல்ல பொறாமப்படுற சுச்சுவேஷன்ல நம்ம இருக்கோம்னா அப்போ நம்ம அந்த குவாலிட்டிஸை நம்ம இன்னும் இன்க்ரீஸ் பண்ணணும். இன்க்ரீஸ் பண்ணா எப்படி நம்ம கிருஷ்ணரை இம்ப்ரெஸ் பண்ணலாம்? வாழ்க்கையில எல்லாரும் இம்ப்ரெஸ் பண்ணிட்டோம். இல்ல மாதாஜி நான் இம்ப்ரெஸ்ஸே பண்ணது, எல்லாரும் ஒரு ஸ்டேஜ்லயாவது கணவன்கள் மனைவியை இம்ப்ரெஸ் பண்ணாம இருக்கவே மாட்டாங்க. ஒத்துக்கிறீங்களா இல்லையா? கல்யாணம் ஆனதுக்கு முன்னாடியோ கல்யாணத்துக்கு மாதாஜி கிருஷ்ணருக்கு எல்லாமே யூஸ் பண்ணலான்றாங்க. ஏன் நம்ம கிருஷ்ணரை இம்ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்ணக்கூடாது? சின்சியரா சொல்றேன். அதாவது யாரோ ஒருத்தங்க கேட்டாங்க, நீ யாரையாவது கிண்டலா அனுப்பிச்சாங்க, நீ யார் பின்னாடியாவது போக ட்ரை பண்ணியா சின்ன வயசுல? ஓகே ஊ பண்றியானா? அப்போ பண்ணல, இப்பதான் பண்ணேன் நேத்து. இப்பமா இந்த வயசுல? ஆமா என்ன பண்றது, அறிவில்ல, இப்பதான் எனக்கு ஸ்டார்ட் ஆச்சு. அது யாரியா அப்படின்னு. கிருஷ்ணா அவன் யாரியா? நாங்க அவனா கிருஷ்ணர் அப்படின்னு. ஓ போயா, அதான் நானே நினைச்சேன் நீயாவது யாரையாவது பாக்குறதாவது. நானே கரெக்ட், நானும் யாரையாவது பாக்குறத பக்கத்துல விடுங்க, ஆனா இப்போ நானும் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் இம்ப்ரெஸ் பண்றதுக்கு. நான் கிண்டலா சொன்னேன். அந்த கிண்டலா சொன்னப்பதான் எனக்கு தோணுச்சு, நம்ம ட்ரை பண்ணல. பண்ணிட்டு தான் இருக்கோம் மாதாஜின்னு சொல்லுவாங்க புஷ்பா மாதாஜி. பட் நான் என்ன சொல்றேன்னா, நம்ம எப்படியெல்லாம் ஒருத்தர் இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு நம்ம பிளான் போடுவோம் இல்லையா? நீங்க பண்ணவே இல்லை, நானும் பண்ணவே இல்லைன்னு வச்சுக்கலாம். ஆனா இப்ப பிளான் பண்ணலாம், எப்படியெல்லாம் கிருஷ்ணரை இம்ப்ரெஸ் பண்ணலாம், எப்படியெல்லாம் நம்ம கிருஷ்ணரை வந்து நம்ம அட்டென்ஷன் சீக் பண்ணலாம், எப்படியெல்லாம் கிருஷ்ணரை வந்து சொல்லுவாங்கல்ல, அதாவது டிஸ்டர்ப் பண்ணலாம்னா கெட்ட விஷயமா இல்லை, ஐ கிருஷ்ணா நீ வேஸ்ட் அப்படின்னு திட்டில. நம்ம பண்றதுல அவர் எப்படி அந்த கோலோகத்திலேயே அவர் டிஸ்டர்ப் பண்ணும். யாராங்க இப்படி நம்மள இம்ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்றாங்க அப்படின்னு அவர் டிஸ்டர்ப் பண்ணதுக்கு எப்படி பண்ணலாம்? பாசிட்டிவ் டிஸ்டர்பன்ஸ் அப்படின்னா கொஞ்சம் திங்க் பண்ணலாம். என்ன சொல்றீங்க? ஹரே கிருஷ்ணா பிரபு மாதாஜி. ஒரு மெசேஜ் மாதாஜி, சாரி ஃபார் த டிஸ்டர்பன்ஸ். நோ ப்ராப்ளம். சிங்கார செல்வம் பிரபுஜி, உங்களுக்கு தர்ணீஸ்வர் மாதாஜிக்கு வந்து போன் போட்டாராம், பிஸின்னு வந்துச்சான். கோயில்ல வந்து ஒரு பிரபுஜி வந்து பாகவதம் எடுக்கிறாராம் ஃபர்ஸ்ட் கேண்டோ மாதாஜி. சொல்ல சொன்னாரு மாதாஜி. எந்த டைம்? இப்போ என்ன டைம், என்ன லிங்க்? கோயில் லிங்க் மாதாஜி. அப்படியா? ஓகே, வெரி நைஸ். ஷூர். அது அவர் தான் லைவ் பண்ண போறாராம். நோ ப்ராப்ளம், ஷூர். தேங்க்யூ ஸோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. செஷன் பிஸியா தான் இருக்கும் மாதாஜி. ஃபோன் வந்து இதுல இருக்கேன்ல, கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேன், ஃபோன்ல இருந்து எடுத்துட்டு இருக்கேன் இன்னைக்கு. அதான் இல்லைன்னா யூஸ்வலா இல்லைனாலும் ஃபோன் ஜென்ரலா எடுக்க மாட்டேன், வேற ஏதாவது எடுப்பேன், சாயங்காலம் தான் இருப்பேன். சரி, தேங்க்யூ ஸோ மச் மாதாஜி. அதே மாதிரி இன்னொரு அனௌன்ஸ்மெண்ட்டும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து என்னோட ஃபர்ஸ்ட் டீச்சர், அவங்களோட சிஸ்டரோட பொண்ணு வந்து சடனா விழுந்துட்டா மயங்கி, பாவம். ஸோ அதனால இந்த கிளாஸ் முடிஞ்சு நம்ம அவளுக்கு ஒரு ரவுண்ட் சாண்டிங் பண்ணிடலாம், சரியா? வீட்லயும் முடிஞ்சிச்சுன்னா ப்ளீஸ் ஒரு ரவுண்ட் அவளுக்கோசம் சாண்ட் பண்ணுங்க. சின்ன பொண்ணு, டீனேஜர். ஸோ அதான் ரொம்ப கிரிட்டிக்கலா ஐசியூல தான் இருக்காங்க. அதுக்குதான் நம்ம மாதாஜி கூட அந்த கிளாஸ் அவங்க எடுத்துட்டு இருக்காங்க. அவங்களும் டாக்டர் பாரிக் அவங்களும் ஷேர் பண்ணி எடுத்துட்டு இருக்காங்க. ஹரே கிருஷ்ணா சொல்லிடலாமா எல்லாரும் சேர்ந்த மாதிரி? இப்பவுமே சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரி ஹரி, ஹரி ராமா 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 ஹரி ஹரி.
இதுவும் கிருஷ்ணர் ஹரே கிருஷ்ணா 3 தடவை. கிருஷ்ண கிருஷ்ண ஹரி ஹரே ஹரே ராம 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 ஹரி ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. இதுலயும் கிருஷ்ணரை இம்ப்ரெஸ் பண்ணலாம் நம்ம. ஒன் மோர் ஆக்டிவிட்டி, நம்ம கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்சது சாண்டிங். இன்னொன்னு ரொம்ப என்னன்னா கம்பேஷன். இப்போ வந்து ரெண்டுமே சேர்த்து பண்றோம். நான் சாண்டிங் பண்றேன் கம்பேஷனால, ரைட்? ஸோ இப்போ பாருங்க, ஏன்னா ஒன்னொன்னுமே வந்து மாதாஜி இது கரெக்டா, கிருஷ்ணரை இப்படி பிளான் போட்டு இம்ப்ரெஸ் பண்ணலாமா? பண்ணலாம். கிருஷ்ணருக்கோசரம் எது பண்ணாலும் அது கரெக்ட் தான். யாரையோ பிளான் போட்டு இம்ப்ரெஸ் பண்றோம், அப்போ கிருஷ்ணரை இம்ப்ரெஸ் பண்ணா அதுல என்ன தப்பு? ஸோ அதனால இதை பண்ணலாம் அப்படின்றத சொல்றோம். சரிங்களா? சபே காஹே பிரபு ஆச்சேனா மோர சம்பிரதாயா அந்யதானி நாஹியானா அமரதாயா. பிரபு மௌர சம்பிரதாய அந்யதாஜி நாகி ஜானா ஹமாரே தாயா. ஒவ்வொருவரும் கூறினர், சைதன்ய மகாபிரபு எனது குழுவில் உள்ளார். உண்மையில் அவர் வேறு எங்கும் செல்லவே இல்லை. அவர் தம்முடைய கருணையினை எங்கள் மீது வழங்குகிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம், ஸ்வரூபா விலாஷா, அவர் எக்ஸ்பேண்ட் ஆறாரு, ரைட்? அதுல வந்து வைபவ பிரகாஷா அப்படின்றது. ஸோ பேசிக்கலி அவர் வந்து இது எங்க பாக்குறோம், சைத்தன்யா நிறைய இடத்துல அவரே மல்டிபிள் குளோனிங் பண்ற மாதிரி இன்னொரு டைம்ல கூட ஆச்சு. எங்குல எப்போ கோயில்ல கிளீன் பண்ணும்போது அதை வந்து எல்லாருக்கிட்டையும் தண்ணி வாங்கி இது பண்ணும்போது அந்த ஒரு லீலையில வந்து அவர் அது மாதிரி பண்ணுவார் மாதாஜி. ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யாவை கேட்கல, அதே மாதிரி கிருஷ்ணர் எப்போ ஆச்சுன்னு கேட்கிறேன். கிருஷ்ணர் அவன் வந்து கோபிகளோட வந்து டான்ஸ் ஆடும்போது ஒவ்வொருவரோடையும் ஆடுற மாதிரி அதையும் சொல்லுவாங்க. ராசா டான்ஸ் அப்போ அந்த மாதிரி நடக்குது அப்படின்றத நம்ம பாக்குறோம். சரிங்களா? காயே லாக்கிதே நாரே பிரபுர அச்சிந்திய சாக்கி अंतरंग भक्त जना यारा शुद्ध भक्ति. हे केल कीर्तनारे प्रभुर आचित्य शक्ति अंतरंग பக்தி ஜானே யாந்த சுத்த பக்தி. மொழிபெயர்ப்பு. உண்மையில் யாராலும் பகவானின் நினைத்து பார்க்க முடியாத சக்தியை காண முடியவில்லை. மிகவும் ரகசியமான பக்தர்களால், தூய கலப்படமற்ற பக்தி தொண்டில் இருப்பவர்களால் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. யாராலுமே அவரோட இன்கன்சீவபிள் பொட்டன்சி பார்க்க முடியல, ரொம்ப கான்ஃபிடென்ஷியல் டியூட்டியால தான் பார்க்க முடியுது அப்படின்றத சொல்றாங்க. ஸோ அதாவது ஆப்வியஸ்லி, ஏன்னா 7 இடத்துல இருக்காருன்னா எல்லாரும் நம்ம ஸ்பெகுலேட் பண்ண ஆரம்பிச்சிடும். அதனால அங்க இருக்கிறவங்களுக்கு ஒண்டிதான் தெரியுது. கீர்த்தன தேஹியா ஜகநாதா ஹரி ஹர்ஷிதா சங்கீர்த்தன தேகரதா கரிய கீதா. கீர்த்தன தேக்கிய ஜகநாத ஹசித சங்கீர்த்தன தேக்கேனத கரிய சதகீதா. பகவான் ஜெகநாதர் சங்கீர்த்தனத்தினால் மிகவும் மகிழ்ச்சி விட்டார். அவர் சங்கீர்த்தனத்தை பார்ப்பதற்கு ரதத்தினை ஓரிடத்தில் நிலையாக நிற்க வைத்தனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜெகநாத் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டதால அந்த சங்கீர்த்தனை அவர் வந்து மூவே ஆகல. ஜெகநாத் அவராலேயே பிரமிச்சு போய் நிக்கிறாரு. யாரு? அந்த காட்டு. இது வந்து நிறைய இடத்துல நான் வந்து பெங்களூர்ல கூட பார்த்தேன். அந்த காட்டு மூவ் ஆகாது. ஒரு 2-3 இடத்துல ஒரு விஷயமும் இருக்காது, ஸ்லோப்பும் இருக்காது, ஒண்ணுமே இருக்காது, கல்லும் இருக்காது. ஏன் மூவ் ஆகல அப்படின்றது வந்து நம்மளால புரிஞ்சிக்கவே முடியாது அப்படின்றத பாக்குறோம். தானேஸ்வரி மேம் வந்தா கொஞ்சம் சொல்றீங்களா எனக்கு? மாதாஜி தாரணேஸ்வரி மாதாஜி கிட்ட கன்வே பண்ணிட்டாரா மெசேஜ, பாத்துக்கிறவாங்கன்ட்டாரு. அடுத்து வந்து கோயில் லிங்க் இல்லையா, வேற எங்கேயோ இருந்து செய்யறாரா, அவங்க சொல்வாங்களா? புரியல மாதாஜி. என்ன அவர் வேற? ஓகே, நோ ப்ராப்ளம். அது சொல்ல தானேஸ்வரி மேம் இப்போ குரூப்புக்கு வந்தாங்கன்னா எனக்கு சொல்லுங்க. ஓகே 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 மாதாஜி, இந்த ஸ்லோகம் பார்க்கலாம் சொன்னீங்க மாதாஜி. வாச்சோ வேகம். ஓகே, அது பார்க்கலாம். இப்போ இதோட ஸ்டாப் பண்ணலாமா? ஓகே. வாஞ்சா கல்பதேவ கிருபா சிந்துபே ஏவ ச பतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव की जय. श्रीला प्रभुपाद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्ण.